இந்த மழைக்காலத்தில் வந்து நிறைய பேத்துக்கு சளி பிடிக்குங்க. அது குயிக்காக சரியாகிறதுக்கு இந்த ரைஸ் ரெசிபி ட்ரை பண்ணுங்கள், சூப்பராக இருக்கும். ஃபஸ்ட் வந்து கடாயில் எண்ணெய் விட்டுட்டு கடுகு பொரிஞ்சதும் அதில் வந்து கடலப்பருப்பு உளுத்தம் பருப்பு போட்டுக்கோங்க. அது செவந்ததும் கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. அது கூடவே வந்து கொஞ்சமாக சின்ன வெங்காயம் வந்து சேர்த்துக்கோங்க. சின்ன வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் நான் வந்து கொஞ்சம் சீரகமும் மிளகும் வந்து நல்லா பவுட்ரு பண்ணி வச்சுருக்கேங்க. அதாவது 1 ஸ்பூன் அளவுக்கு குறுமிளகு, 1/2 ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்து இந்த மாதிரி பவுட்ரு பண்ணியிருக்கேன். அதை வந்து இதில் சேர்த்துடலாங்க. இது நல்லா எண்ணெயில் வதங்கினதுக்கப்புறம் இதில் வந்து நம்ம வேக வச்சு எடுத்து வச்சுருக்க நல்லா சூடான சாதத்தை வந்து இது கூட சேர்த்துக்கலாம். சாதம் வந்து கொஞ்சம் உதிரியாக இருக்க மாதிரி எடுத்துக்கோங்க. இப்போது அந்த சாதத்தை வந்து இது கூட சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டுட்டு இதுக்கு வந்து தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. உப்பு வந்து உங்கள் டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி வந்து சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான். இந்த சாப்பாடு வந்து மழைக்காலத்துக்கு எல்லாத்துக்கும் வந்து ரொம்ப சூப்பராக இருக்குங்க. குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே சாப்பிட்லாம். கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணுங்கள். மிஸ்ஸஸ் கோபி சமையல் சேனலில் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ரொம்ப நன்றி.